தேவன் பேரில் சத்தியம். ஆகையால் பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பேரிலும் அதன் மேல் உள்ள எல்லாவற்றின் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பேரிலும் அதில் வாசமாய் இருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் தேவனுடைய சிங்காசனத்தின் பேரிலும் அதில் வீற்றிருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். சத்தியம் பண்ணுவதன் மெய்யான நோக்கத்தை இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணினாலும் தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணினாலும் பலிபீடத்தில் உள்ள காணிக்கையின் பேரில் சத்தியம் பண்ணினாலும் பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணினாலும் எல்லா சத்தியங்களும் தேவன் பேரிலேயே சத்தியம் பண்ணப்படுகிறது. பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பேரிலும் அதன் மேல் உள்ள எல்லாவற்றின் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பேரிலும் அதில் வாசமாயிருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் தேவனுடைய சிங்காசனத்தின் பேரிலும் அதில் வீற்றிருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். ஒருவன் இவற்றின் பேரில் சத்தியம் பண்ணும்போது தன்னுடைய வார்த்தைக்கு தேவனை சாட்சியாக நியமிக்கிறான். ஒருவன் பலிபீடத்திற்கு அருகில் போகும்போது அவன் தேவனுடைய சமூகத்திற்கு அருகில் போகிறான். ஒருவன் தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணும்போது அவன் தேவாலயத்தை தேவனுடைய வீடாக அங்கீகரிக்கிறான். தேவன் இந்த ஸ்தலத்தை அங்கீகரித்து இதில் வாசம் பண்ணுகிறார். தமது நாமத்தை இங்கு பிரஸ்தாபப்படுத்தி இருக்கிறார், பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதில் வாசமாயிருக்கிற தேவன் பேரிலேயே சத்தியம் பண்ணுகிறான். வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம் என்று இயேசு கிறிஸ்து ஏற்கனவே உபதேசம் பண்ணியிருக்கிறார். சத்தியம் பண்ண வேண்டாம் என்று இயேசு கிறிஸ்து கூறினாலும் நம்முடைய வார்த்தைகள் எப்போதும் சத்தியம் உள்ளதாகவே இருக்க வேண்டும். சத்தியம் பண்ணுவதை நாம் நிறைவேற்ற வேண்டும். வானம் எனக்கு சிங்காசனம் என்றும் பூமி எனக்கு பாதபடி என்றும் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் வானத்தில் உள்ள சிங்காசனத்தின் மேல் அமர்ந்திருக்கும் தேவன் பேரிலேயே சத்தியம் பண்ணுகிறான்.